மறுபக்கம். ஒரு பக்கத்தையே பார்த்து கொண்டிருப்பவனே திரும்பி பார். மறுபக்கத்திலும் இருக்கிறது சத்தியத்தின் தரிசனம். உதயத்தையே சிலாகிப்பவனே அஸ்தமனத்திலும் இருக்கிறது வாழ்க்கையின் அர்த்தம். பூவையே பார்த்து கொண்டிருப்பவனே முள்ளிலும் இருக்கிறது படைப்பின் நியாயம். நீ வைத்திருப்பது மட்டும்தான் விளக்கு என்று சொல்லாதே, வேறு விளக்குகளும் இருக்கின்றன. தெரிந்து கொள், விளக்குகள் வெவ்வேறானாலும் வெளிச்சம் ஒன்றுதான். நீ பாடுவது மட்டும்தான் பாடல் என்று சொல்லாதே, வேறு பாடல்களும் இருக்கின்றன. தெரிந்து கொள், பாடல்கள் வெவ்வேறானாலும் இசை ஒன்றுதான். நீ சிந்துவது மட்டும்தான் கண்ணீர் என்று சொல்லாதே, வேறு கண்ணீர்களும் இருக்கின்றன. தெரிந்து கொள், கண்ணீர் வெவ்வேறானாலும் மூல ஊற்று ஒன்றுதான். உன் விருப்பம் வெறுப்பும் உன்னை ஏழையாக்குகின்றன. உன் விருப்பினால் ஒன்றை பற்றி பிடித்துக் கொண்டு உன் வெறுப்பினால் பலவற்றை எழுந்து விடுகிறாய். நீ விரும்புவதில் விஷம் இருக்கலாம், நீ வெறுப்பதில் அமுதம் இருக்கலாம். உன் தோட்டத்தில் பூத்திருக்கிறது என்பதற்காகவே அரளிப்பூவே அழகானது என்கிறாய். வேறு தோட்டத்தில் பூத்திருக்கிறது என்பதற்காக ரோஜாவை பூவே இல்லை என்கிறாய். உன் புதரில் மின்மினிகளே மொய்க்கின்றன என்பதற்காக நட்சத்திரங்களை ஏழுகிறாய். உன் பற்றினால் பல வரவுகளை இழக்கிறாய் என்பதை புரிந்து கொள்ள மாட்டாயா? வா, எல்லாவற்றையும் சொந்தம் கொண்டாடு. எல்லாம் உனக்காகவே படைக்கப்பட்டிருக்கின்றன.